வெறும் 5000 ரூபாய்க்கு குவாலிட்டியான ஃபஸ்ட்டு வேக்சின் போட்ட ராஜபாளையம் ஃபீமேல் பப்பி நம்ம சேல்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஒரே ஒரு பப்பி தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் ஆர்டர் பண்ணி உங்கள் பப்பீஸாக வாங்கிக்கோங்க. நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், கன்னியாகுமரி, ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர், பாண்டிச்சேரி டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் இருக்குது. நம்ம லொக்கேஷனில் இருக்கக்கூடியவங்க டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணிட்டு டோர் டெலிவரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சூப்பர் குவாலிட்டிங்க. 5000 ரூபான்னு சொன்னோன்னா குவாலிட்டி கம்மி அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாங்க. ஸோ சைஸை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா ஹெவி சைஸு, ஹெவி போனு, காது கேட்குறதையும் செக் பண்ணியிருக்கோம். கண்ணும் நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி எல்லா செக்கப்பும் பண்ணி சூப்பர் குவாலிட்டியில் நல்ல ஹெவி சைஸாக நல்ல கார்டிங்கில் நம்ம கண்ட்ரியோட ப்ரீடு வந்து பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்கள் பப்பீஸாக வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.